அனைவருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு புது நாள், புதிய ஒரு நீர்வீழ்ச்சி, அப்படி இல்லாட்டி புதிய ஒரு இடத்தை தேடிய பயணம். ஸோ இன்றைக்கி நான் நிற்கிறது வந்து கம்போல சைட்டில், கம்போல நுரலியா போகிற வழியில். ஸோ நான் இப்போ போயிட்டு இருக்கிறது வந்துட்டு ரம்போட நீர்வீழ்ச்சியை பார்க்குறதுக்கு. இலங்கையோட ஒரு உயரமான நீர்வீழ்ச்சி ரம்போட நீர்வீழ்ச்சின்றது. ஸோ அந்த நீர்வீழ்ச்சியை தான் பார்க்க போகிறோம். அதை போகிற வழியில் இரு மரங்களையும் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். மலைகள் சூழ வந்துட்டு கம்போல, அது நீங்கள் கண்டியிலேருந்து கம்போலேருந்து ரம்போட போகிறது வந்து ரொம்ப இலகுவான ஒரு வழி. அப்படி நீங்கள் போகும்போது வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கிற வியூவும் வந்து அழகாக இருக்கும். ஸோ அப்படி போகும்போது வந்து கிடைச்ச ஒரு வியூவை பார்க்குறதுக்காக வேண்டி நிப்பாட்டினேன் நான். அந்த வியூ தான் இது. இப்படி நிறைய வியூஸ் இருக்குது போகிற வழி எல்லாமே வந்துட்டு பார்ப்போம். போகிற வழியில் நான் கிடைக்கிற வியூ எல்லாம் வந்து நிப்பாட்டி நான் காட்டுறேன் உங்களுக்கு. ரம்போட நோக்கிய பயணத்தில் ஒரு குட்டி ஸ்டாப் ஒன்று பண்ணியிருக்கிறோம். ஹெல்போட நீர்வீழ்ச்சியை பார்க்குறதுக்காக வேண்டி. இது வந்து ரோடு கரையோடு இருக்கிற ஒரு நீர்வீழ்ச்சி, பட் ஒரு ரொம்பவே உயரமானது. முன்னாடியெல்லாம் வந்துட்டு இது ஒரு சீசன் டைமுக்கு தான் வந்துட்டு இது வார மாதிரிக்கு சீசன் டைமில் தான் தண்ணி வார மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ வந்து நிறைய நேரங்களில் தண்ணி வந்துருக்கு. நான் உங்களுக்கு அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன். 60 மீட்டர் கிட்டத்தட்ட உயரமானது. அதாவது கண்டியிலேருந்து புசல்லாவை நோக்கி போகும்போது 29வது மைல் கல்லுக்கிட்ட நீங்கள் வாகனத்தை நிறுத்தினீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் ஒரு கடை ஒன்று இருக்குது. இங்கே சாப்பிட்டு கொள்ளலாம். சுட ரொட்டி, டீ எல்லாம் குடிச்சு கொள்ளலாம். குளிச்சுட்டு அப்படியே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஓகே, அசத்துற இந்த ஹெல்போட நீர்வீழ்ச்சிக்கு நீங்கள் வரலாம். இது 2 கேஸ்கேடாக உடைஞ்சி வருது.
ஹெல்போடையில் பார்த்தாச்சு. இது குட்டி ஒரு நீர்வீழ்ச்சி. இது என்ன இதில் வந்து முன்னாடி இப்போ நான் நிற்கிற இடத்துலேருந்து தெரிகிறது வந்து கடைசி கேஸ்கேட் தான். இதுக்கு மேலே இன்னும் ஒரு கேஸ்கேட் ஒன்று இருக்குது. வெளியில் ரோட்டில் போயிட்டு பார்ப்போம். ஆனால் என்னோட ட்ரோன் இல்லை. ட்ரோனை விட்டு பார்த்தா இன்னும் அழகாக தெரியும். இப்படியே போய் இப்படி மேல் பக்கத்துக்கு போகிறது. நான் ரோட்டில் போயிட்டு இருந்து காட்டுறேன் உங்களுக்கு. अभी लगी आया राय हाँ किया भी है मेरे अभी कौन सा क्या हुआ बाय जब பார்த்தீங்கன்னா இங்க இருக்கு இந்த சைடுல இருந்து அப்படியே மேலே போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இங்கே மட்டுமே இருக்கு. இது நீங்கள் ஏறி போனீங்கன்னு சொன்னால் மேலே பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி மேல் பகுதியால் போய்ட்டு பார்க்கலாம் உங்களுக்கு. ஹெல்போடையில் பார்த்தாச்சுது. ஸோ நான் இப்போ கம்போடையில் நோக்கி போய் பயணிக்கிறேன். ஸோ மீண்டும் ஒரு தொகுப்பில் நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.